அனைவருக்கும் வணக்கம். நான் கோகுல். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிசி பில்டு பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் தான் பண்ணணும். நீங்கள் எடுத்தோடனே ஒரு பிசி பில்டுக்கு எல்லா பார்ட்ஸும் வாங்கியெல்லாம் பண்ண முடியாது. பண்ண ஒவ்வொரு வாட்டி தான் செட் ஆகும். ஏன் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி எதுக்கு அப்படின்னு சொல்லிடுறேன். ஏன்னா ஒரு வாட்டி ப்ராடக்ட் டேமேஜாக சென்ட் பண்ணிட்டாங்கன்னா, நீங்கள் எல்லாமே அசம்பிள் பண்ணதுக்கப்புறம் ரன் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் மறுபடியும் எல்லாத்தையும் கழட்டணும். அது உங்களுக்கு ஒரு பெரிய நெகட்டிவிட்டியாக இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எல்லா பார்ட்ஸையும் எடுத்து வச்சிடணும். அதாவது ஒரு டேபிளில் எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அதையெல்லாம் ஃபுல்லாக கனெக்ட் பண்ணணும். நீங்கள் அதை கனெக்ட் பண்ணிவிட்டு ஒர்க் ஆகுது அப்படின்னு செக் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் அதை ஒரு கேபினெட்டில் நீங்கள் அப்ளை பண்ணணும். அதுக்கு முன்னாடி அப்படியே கீழே எல்லாத்தையும் எடுத்து வச்சு தான் பண்ணணும். ஓகே, இப்போ நம்ம ப்ரொசீஜரை ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் எடுத்தோடனே என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட எஸ்எம்பிஎஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு செட்டை எப்படின்னா அரேஞ்ச் பண்ணணும். கரெக்டாக உங்களுக்கு ஏற்ற பார்ட்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு நீங்கள் வச்சிடணும். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எஸ்எம்பிஎஸை கரெக்டாக இங்கே வைக்கிறேன். ஓகே, டன். ஏன்னா உங்களுக்கு ஓடுதா இல்லையான்னு தெரியாது எஸ்எம்பிஎஸ், அதெல்லாம் முன்னாடி வச்சுருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, எஸ்எம்பிஎஸ்லேருந்து மதர் போர்டுக்கு தான் பார்த்தீங்கன்னா பெரிய சப்ளை போகும். அதனால் அதை எடுத்து ஃபஸ்ட்டு வச்சுருங்க. ஓகே, வச்சாச்சு. இப்போ எஸ்எம்பிஎஸ்சில் இப்போ நம்ம கரெக்டாக பவர் எல்லாத்தையும் ஜாயின் பண்ணலாம். ஓகே, இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த 4 ஒயர் பின் இருக்குது பார்த்தீங்களா, பவர் சப்ளைலேருந்து வரக்கூடிய இந்த 4 ஒயர் பின், இதை இப்போ நம்ம கனெக்ட் பண்ணோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மதர் போர்டு பக்கத்துலேயே பாருங்கள் ஒரு ஸ்லாட் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துக்கு கொடுத்துருக்காங்க. இதை நான் இப்போ ஜாயின் பண்ணுறேன். அடுத்த ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மதர் போர்டுக்கு 2 ஒயரையும் ஜாயின் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் எஸ்எம்பிஎஸில் பார்த்தீங்கன்னா 2 ஒயர் பெண்டிங்கில் இருக்கும். அதில் ஒரு ஒயரை இன்ஸ்டோன் எஸ்எஸ்டிக்கு இப்போ ஜாயின் பண்ண போகிறோம். இது எவ்வளோ ஜிபின்னு பார்த்தீங்கன்னா 240 ஜிபி. இதில் இருக்கக்கூடிய எல்லா பொருளுக்கும் பார்த்தீங்கன்னா அன்பாக்சிங் வீடியோ போட்டாச்சு. டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் அந்த லிங்க்கை யூஸ் பண்ணி நீங்கள் பொருளும் பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணிக்கலாம் அமேசானில். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா டன். இப்போ என்ன ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்எஸ்டி தான் ஜாயின் பண்ண போகிறோம். கரெக்டாக பின்னு பார்த்துக்கோங்க, கரெக்டான பின்னில் இருக்கான்னு. ஓ மை காட், கரெக்டாக ஏறணும். நீங்கள் அது கரெக்டாக பார்த்து தான் நீங்கள் ஜாயின் பண்ணணும் கரெக்டாக. ஓகே, டன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கரெக்டாக கனெக்ட் பண்ணியாச்சு. பின் கரெக்டாக அதில் ஏறிடுச்சு. அடுத்த ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுலேயே பார்த்தீங்கன்னா சாட்டா கேபிள் பின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது டேட்டா ட்ரான்ஸ்ஃபருக்கு நம்ம அதையும் ஜாயின் பண்ணோம். ஓகே, டன். இப்போ பார்த்தீங்கன்னா சாட்டா கேபிள் எடுத்தாச்சு. சாட்டா கேபிளில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்டாக இருக்கும் ஒரு பின்னு, சரிங்களா. அந்த பெண்டான பின்னை ஹார்ட் டிஸ்கில் நீங்கள் கனெக்ட் பண்ணிடணும். பார்த்தீங்கன்னா அதையும் கனெக்ட் பண்ணிடலாம். ஓகே, டன். சவுண்ட் வந்துச்சுன்னா கனெக்ட் ஆச்சுன்னு அர்த்தம். இந்த ஒயரை அடுத்தது நம்ம மதர் போர்டில் தான் கனெக்ட் பண்ணணும். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பின்னு கொடுத்துருப்பாங்க இந்த ஸ்லாட்டில். அதில் பார்த்தீங்கன்னா சாட்டா 1ன்னு இந்த இடத்துக்கு இருக்கும். அந்த சாட்டா 1ல் தான் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டிவைஸை கனெக்ட் பண்ண போகிறேன். ஓகே, டன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேயும் சவுண்ட் வந்துச்சு, கனெக்ட் ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, மதர் போர்டு கனெக்ட் பண்ணியாச்சு, எஸ்எஸ்டியும் கனெக்ட் பண்ணியாச்சு, எஸ்எம்பிஎஸ் எல்லாமே ஒரு பவர் சப்ளை தேவையான ஒரு ஃபுல் செட்டப் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஸ்பீக்கர் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்பீக்கர் இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு ஸ்பீக்கர்லாம் தேவையில்லை. அதனால் ஸ்பீக்கரை விட்டுருங்க. மவுஸ் கீபோர்டை கனெக்ட் பண்ணிக்கங்க. மேபி எனக்கு தெரிஞ்சு மவுஸ் கீபோர்டும் தேவையில்லை. சாரி, நான் தெரியாமல் சொல்லிட்டேன். மவுஸ் கீபோர்டு தேவையில்லை. விஜே கேபிள் இருக்குது பார்த்தீங்களா, அதை கனெக்ட் பண்ணிடுங்க. உங்களோட பின்னில் கரெக்டாக பார்த்து கனெக்ட் பண்ணணும். ஓகே, ஒரு போர்ட் கனெக்ட் பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு போர்ட்டை மானிட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மானிட்டரில் கனெக்ட் பண்ணோம். இதோட எல்லா அன்பாக்சிங் வீடியோஸும் போட்டிருக்கேன், நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் அதை பார்த்துக்கங்க. இதையும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இதில் கனெக்ட் பண்ணணும். ஓகே, டன். கரெக்டாக கனெக்ட் ஆகிடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மானிட்டரோட பவர் கேபிள் இருக்குது பார்த்தீங்களா, அதை கனெக்ட் பண்ணணும். ஓகே, பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பவர் கேபிள். ஓகே, டன். அதையும் கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் இருக்கக்கூடிய பிளேஸில் பவர் கட்லாம் அதிகமாக இருக்குது. அதனால் நான் யூபிஎஸ்சில் கனெக்ட் பண்ணுறேன். யூபிஎஸும் பார்த்தீங்கன்னா இதுக்காக தான் வாங்கினது. இதோட மொத்த செட்டப் எவ்வளோ செலவில் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16,000 ரூபாய் இதுக்கு செலவாயிருக்கு. அதாவது நான் செய்யறதுக்கு கூலி வாங்கலை, நான் கடைசியாக வாங்கிக்கலான்னு இருக்கேன். அதனால் செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு 16,000 ரூபாய் ஆச்சு. இதில் இருக்கக்கூடிய பொருள் தான். இப்போ ஓகே, எல்லாமே கனெக்ட் பண்ணியாச்சு. சிபியூவில் அதாவது மானிட்டரோட பவருக்கு யூபிஎஸ் கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ இதுக்கு நம்ம பவர் கொடுக்கணும் பார்த்தீங்களா, அதுக்காக இதுக்கு நம்ம ஒரு பவர் சப்ளை கொடுக்கணும். ஓகே, பார்த்தீங்கன்னா இதுக்கு நான் பவர் கனெக்ட் பண்ணிட்டேன். ஓகே, டன். கனெக்ட் ஆகிடுச்சு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கேபிள் பார்த்தீங்கன்னா கிட்ட இல்லை இப்போதைக்கு. அதனால் இது ஒரு சின்ன கேபிள் தான் நான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் பெரிய கேபிள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, டன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உள்ளே பாசிட்டிவ் நெகட்டிவ் வச்சுட்டேன். ஓகே, டன். இப்போ நான் யூபிஎஸ் ஆன் பண்ணுறேன். ஓகே, டன். இப்போ ஆன் ஆகிடுச்சு. இப்போ அடுத்தது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபஸ்ட்டு மானிட்டர் ஆன் ஆகிடுச்சா இல்லையான்னு பார்க்கணும்.
ஓகே டன். இப்போ பார்த்தீங்கன்னா மானிட்டர் ஆன் ஆயிடுச்சு. இப்போ வந்து மதர் போர்டை ரன் பண்ண வைக்கணும். மதர் போர்டு ரன் பண்ணுறதுக்கு ஃப்ரண்ட் பேனலாம் இப்போ இல்லை. அதெல்லாம் வந்து நம்ம கரெக்டாக நம்ம சிஸ்டத்தில் மாதிரி ரன் பண்ணோம். ஓகே டன். பார்த்தீங்கன்னா ரன் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மானிட்டரில் வந்து இப்போ டிஸ்பிளே ஆகணும். ஓகே பார்த்தீங்கன்னா ஜெப்ரானிக்ஸ் வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரணும். வாவ் சூப்பர், நம்ம சூப்பராக செட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே உங்களுக்கு தெரியுது. என்டர் த சிஸ்டம் டிஸ்க் அண்ட் பிரஸ் என்டர். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓஎஸ் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே டன். இப்போ வந்து நம்ம சூப்பராக இதை வந்து இப்போ ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதில் இனிமேல் இதுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. எஸ்எம்பிஎஸும் பார்த்தீங்கன்னா அருமையாக ரன் ஆகுது, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஓகே டன். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இவ்வளோ தாங்க பிசி பில்டு. இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அந்த அட்டைப்பெட்டிக்குள்ள அந்த அதாவது கேபினெட்குள்ளே பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் தான் வைக்கணும். நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வச்சு தப்பு பண்ணிடாதீங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. தேங்க்யூ, பீஸ் அவுட்.